ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். நிறைய லெவல்ஸ் உண்டு, 5 வரைக்கும் உண்டு. லெவல் 5 வரைக்கும் உண்டு. பக்தி சாஸ்திரி அப்படின்ற ஒரு உயர் படிப்பு உண்டு. அதை நீங்க எல்லாரும் நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல முடிக்கணும் அப்படின்றதுதான். இது ஒரு ஆரம்பம் தான், சரிங்களா? இந்த லெவல் 1ன்றது ஒரு ஆரம்பம். ஏன்னா பகவத்கீதையில 18 சாப்டர்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு சாப்டரும் நம்ம பார்க்கிறோம். அப்புறம் இதற்கு அடுத்தது ஒரு ஸ்லோகங்களையும் ஒரு அத்தியாயத்தையும் நீங்க இன்னும் ஆழ்ந்த கருத்தோட நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோ உபனிஷத், இந்த புஸ்தகங்கள் எல்லாம், இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் உங்களால நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் எல்லாம் சேர்த்து பகவத்கீதை, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நெக்டர் ஆஃப் டிவோஷன், அப்புறம் ஈஷோ உபனிஷத், இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு பக்தி சாஸ்திரத்துல படிப்பீங்க. அப்ப இன்னுமே நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். பகவான் மேல பக்தியும் ஏற்படும். பகவான் நமக்கு ரொம்ப பரிச்சயமானவங்களா ஆவாங்க. நமக்கு ஒரு நல்ல சத்சங்கமும் அமையணும். அதனால எல்லாரும் அவசியம் லெவல் 2ல ஜாயின் பண்ணுங்க. பக்தி சாஸ்திரின்னு ஒண்ணு இருக்கு, பக்தி சதாச்சார்னு ஒண்ணு இருக்கு. நேற்றுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க துர்கா மாதாஜி குரூப்ல. அவசியம் எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 15 பார்க்க போறோம். புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் யோகா. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. புருஷர்களில் உத்தமர் புருஷோத்தமர் பகவான், சரிங்களா? இருக்கலே உத்தமர் அப்படின்றதான் அது. அப்போ அந்த தாத்பரியம் என்ன அப்படின்றத இந்த அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோவா நம்ம இந்த 3 விஷயங்களை பார்க்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பந்தம், அபிதய, பிரயோஜனா. சம்பந்தா, அபிதய, பிரயோஜனா அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளையும் பகவானையும் கனெக்ட் பண்ற ஒரு விஷயம், சரிங்களா? இந்த ப்ராசஸ்ல தான் நம்ம பகவானோட ஆத்மா பரமாத்மாவோட கனெக்ட் ஆகும். சம்பந்தா அப்படின்றது என்னன்னா, இது நம்ம இந்த சதுர் ஸ்லோகி பார்த்தோம் இல்லைங்களா? பகவத்கீதை 10வது அத்தியாயத்துல அந்த 4 ஸ்லோகங்களையும் கூட நம்ம கம்பேர் பண்ணி இதை நம்மளால நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும். சம்பந்தம் அப்படின்றது பகவான் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம 8வது ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? ஜட உலகம், ஆன்மீக உலகம் எல்லாமே என்னால் உருவாக்கப்பட்டது, என்னிடம் தோன்றியதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதை யார் ஒருத்தவங்க நல்லபடியா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ஆத்மாத்மான பக்தி சேவையில ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கதான் இந்த உலகத்தெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஆத்மா அவங்களுக்கு வழிபாடு பண்ண ஆரம்பிக்குது. அப்ப சம்பந்தம் தெரிய வந்தது, ஆத்மாவுக்கும் பகவானுக்குமான சம்பந்தம் என்ன அப்படின்றது. சரி, சம்பந்தம் தெரிஞ்சு போச்சு. அப்ப பகவானை அடையணும் இல்லைங்களா? அதுதான் பிரயோஜனம். நம்ம கடைசியா அல்டிமேட் கோல், ஒரு ஆத்மாவும் பகவானை அடையிறது தான் அல்டிமேட் கோல் அப்படின்போது அது ப்ராசஸ் தெரியும் இல்லைங்களா? அதுதான் சம்பந்தம், அபிதயா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அந்த ப்ராசஸ் டைம் பிளேஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும், சரிங்களா? சத்தியுகத்துல ஒரு மாதிரி இருக்கும், திரேதாயுகத்துல ஒரு மாதிரி இருக்கும், துவாபர யுகத்துல ஒரு மாதிரி இருக்கும், கலியுகத்துல ஒரு மாதிரி இருக்கும். கலியுகத்திலேயே கூட கண்ட்ரிக்கு கண்ட்ரி ஒரு மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ப்ராசஸ் மாறும். ஆனா பக்தின்றது ஒரே நிலைப்பாட்டுல தான் இருக்கும். அப்போ என்ன மாதிரி பக்தி பண்ணணும்? அப்ப யார் ஒருத்தவங்க பகவானின் நல்லபடியா பக்தி மனமார்ந்த பக்தியில ஈடுபடுறாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம 9வது ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? 10.9ல எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க மனமுழுக்க பகவானை நிறைச்சி அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையெல்லாம் பகவானோட பக்திக்காக அர்ப்பணிப்பாங்க. பகவானை பத்தி பேசிக்கிறதுலே அந்த பகவானை பத்தின விஷயங்கள் பரிமாற்றம் பண்ணிக்கிறதுல அவங்களுக்கு மன நிறைவு, முழுமையான மன நிறைவும் பரம சந்தோஷமும் ஏற்படும். இதுதான் ஒரு பக்தனோட நிலைப்பாடு. அப்ப இந்த ப்ராசஸ்ல அவங்க ஈடுபடுவாங்க. இதுதான் அபிதேயான்னு சொல்லுவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் பிரயோஜனம். இந்த மாதிரி பக்தியில ஈடுபடும் ஒரு மனிதனும் என்ன ஆவாங்க? பகவானை அடைவாங்க. அதற்கான வழிய பகவானை காமிப்பாங்க அப்படின்றதுதான். அப்ப பிரயோஜனம் அதுதான் அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல சொல்லிருக்காங்க இல்ல, பகவான் துருவ சரித்திரம் நம்ம பார்த்தோம். யார் ஒருத்தவங்க நிலைப்பாடோட பக்தியில இருக்காங்களோ, அதுவும் நித்திய பக்தியில இடைவிடாத பக்தியில இருக்காங்களோ அவங்களுக்கு என்னை அடைவதற்கான வழியை நானே காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அறியாமை அப்படின்றத ஞான தீபம் அப்படின்றது மூலியமா அந்த அறியாமை நம்ம கிட்ட என்ன அறியாமை? பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கு, அவங்களை நம்ம பக்தி சேவை செய்யணும், அவங்களை நம்ம அடையணும் அப்படின்றது அறியாமல் இருக்கோம் இல்லைங்களா? அதுதான் அறியாமை. இந்த ஜட உலகமே பிரதானம்,
நம்மளோட உடல் சம்பந்தப்பட்ட சுகங்களே பிரதானம் அப்படின்றதுலயே நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதுதான் அறியாமை. அது அத நம்ம வேதங்கள் மூலியமா, ஸ்கிரிப்சர்ஸ் மூலியமா, ஞான தீபம் அதன் மூலியமா பகவான் வந்து நமக்கு நம்மளோட அறியாமை போக்குவாங்க அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி போக்கும்போது என்ன ஆகுது, நம்மளுக்கு பிரயோஜனம் கிடைக்குது. என்ன, ஆத்மா பக்தியில ஈடுபடுது, பகவானை தெரிஞ்சுக்குது, பகவானை அடையுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இவ்வளவு நுணுக்கத்தோட பகவான் அதனால சதுர்ஸ்லோகி நம்ம பார்த்தோம். அது இந்த சம்பந்தம் அபிதய பிரயோஜனா இந்த ஒரு கான்செப்ட்ல வரும். இதையும் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம புருஷோத்தம யோகா அது பார்க்க போறோம். பகவானை பத்தி நிறைய பார்ப்போம். என்னென்ன அப்படின்றத நம்ம சாப்டர் வைஸ் ஸ்லைட் வைஸ் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி மங்களாச்சரணம் வாசிக்க யாரும் விருப்பப்படுறாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் மங்களாச்சரணம் வாசிக்க ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? சத்யா மாதாஜி படிக்கிற மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्री वासादि गौर भक्त विरुद्ध प्रणति ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानाञ्जन शकालय शशि उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तथाति स्वपदान्तिकं वन्दे अहं श्री गुरोः श्री बुधपद कमलं श्री गुरुं वैष्णवां स श्री गुरु श्री रूपं सारजातं लेह गण रघुनाथन विदं तं स जीवं सात्वैदं साधुवां परिजन साहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादन सहगण ललिताश्री विगान्वितं स हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशे गोपिका कांतता राधा कांता नमोस्तुते। हे कृष्णा तम कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषुभानु श्रीदेवी प्रणामी हरिप्रिये वाञ्छा कल्पतरुष्य स कृपा सिन्धु एव स परितानां पवेनप्यो वैष्णवप्यो नमो नमः। नमो प्रहण्य देवाय को ब्राह्मण्य हिताय स जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदंताय कृष्ण प्रामे प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरे दिवेशि नमः। गुरवे गौर संद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारणी निर्विशेष शून्यवादी पासंद्य देशाधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्री वासादि गौर भक्त विरुद्ध। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। Thank you Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Thank you so much. Hare Krishna. Lalita Mataji ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்கீங்களா? 15.1. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. ओम श्री परमात्मने नमः। अथ पंचदशोऽध्यायः पुरुषोत्तम योगः। श्री भगवानुवाच ऊर्ध्वमूलमदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். இன்னைக்கு நம்ம 15வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதோட முதல் ஸ்லோகம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கி வேர்களையும் கீழ் நோக்கி கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது.
இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதுல என்ன அப்படின்னு பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா மரம் எப்படி இருக்கும்? மேல் நோக்கி கிளைகளும் கீழ் நோக்கி வேர்களும் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இந்த மரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேல் நோக்கி வேர்களும் கீழ் நோக்கி கிளைகளும் இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் வேத பதங்களை இலைகளாக கொண்டது. சரிங்களா? நம்ம வேதங்கள் இருக்குங்களா, அதெல்லாம் இலைகளாக கொண்ட ஓர் ஆலமரம், மரத்தின் பெயர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். யார் ஒருத்தவங்க இந்த மரத்தோட தன்மைகளை நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வேதங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு சமம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? மேல் நோக்கிய வேர்கள், கீழ் நோக்கிய கிளைகள், வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஆலமரம், இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொதுவா இந்த மாதிரி ஒரு மரம் நம்மளால எங்க பார்க்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீர்நிலைகள்ல பார்க்க முடியும் இல்லைங்களா? நீர்நிலைகள்ல பார்க்கும்போது மரத்தோட மரம் அப்படி தலைக்கீழ தெரியும் இல்லைங்களா? அப்ப நம்மளால அந்த மாதிரி ஒரு உருவத்தை நம்மளால இமேஜின் பண்ண முடியும். சரி, இந்த மரத்தோட தாத்பரியம் தெரிஞ்சா வேதத்தை தெரிஞ்ச அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம ஆன்மீக உலகம் இருக்குங்களா, பகவானோட உலகம், அதோட அப்படியே ரிஃப்ளெக்ஷன். அதுதான் இந்த ஜட உலகம். இந்த மரம்ன்றது ஜட உலகம். இது எப்படி இருக்கும்னா ஆன்மீக உலகத்தோட ரிஃப்ளெக்ஷன். ஆன்மீக உலகத்துல என்னென்னலாம் இருக்கோ அது அத்தனையும் இந்த ஜட உலகத்திலயும் உண்டு. ஆனால் எல்லாமே என்னது, அவ்வளவு புனிதமானதா இருக்காது. அங்கேயும் அன்பு உண்டு. நித்தியமான அன்பு தான் பகவான் கிட்ட நம்ம கொடுக்க போறோம். இங்கேயும் அன்பு உண்டு. ஆனா அந்த அன்பு அந்த அளவுக்கு புனிதமானதா இருக்காது இல்லைங்களா? சில சமயம் துவேஷம் வந்துருது, சில சமயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் நிறைய வருது இல்லைங்களா? அப்போ அன்புலே ஒரு ஒரு விஷயத்துல நம்ம பார்க்கும்போது, அப்போ ஆன்மீக உலகத்துல உள்ள அத்தனை விஷயங்களும் இங்க உண்டு. ஆனா அது எல்லாமே தெய்வீகமானது. இங்க உள்ளது எல்லாமே முக்குணங்களோட தாக்கத்தில் உள்ளது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, நம்ம எதற்காக இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கு இல்லைங்களா டிசையர், அதுதான் காரணம். ஆசை, லஸ்ட். அதனாலதான் நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம். ஏன்னா ஜீவாத்மா என்ன விருப்பப்படுது, நிறைய ஆசைகள் வச்சிருக்கு. அந்த ஆசைகள் எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறதுனால இந்த மரத்தை, அதாவது இந்த ஜட உலகத்துல இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு தாவறது, ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு தாவறது. சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம ஆசைகள், ஒரு ஆசை அது நிறைவேறினதும் இன்னொரு ஆசை, இன்னொரு ஆசை அப்படின்னு போறீங்களா? அதுவும் எந்தெந்த அடிப்படையில இருக்கும் பாத்தீங்கன்னா, சத்துவகுணத்தில் ஆசைகள் இருக்கும், ரஜோகுணத்துல ஆசைகள் இருக்கும், தமோ குணத்துல ஆசைகள் இருக்கும். சத்துவகுணத்துல உள்ள ஆசைகள் நிறைய யாகங்கள், யஜ்ஞங்கள், நிறைய சந்தோஷங்கள் அனுபவிக்கணுன்ற ஆசைகள். ரஜோகுணத்துல உள்ளது சுயநலமிக்க ஆசைகளா பார்ப்போம். எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ஸ் நீங்க எழுதியிருக்காங்க இல்லைங்களா? நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடையணும், நம்ம தான் இந்த பெஸ்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. அதே மாதிரி தமோ குணத்துல உள்ளவங்க அதர்மமான தவறான காரியங்கள்ல தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லபடியா அனுபவிச்சுட்டு இந்த உலகத்துல ஆத்மாக்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். சரி, இந்த ஆசை இருக்கு இல்லைங்களா, இது தவறு இல்ல. ஒரு ஆத்மாவும் ஆசைப்படுறது தவறு இல்ல. ஆனா இதே ஆசைய பகவான் மேல வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ண முடியும், இந்த ஜட உலகத்தில் ஆசைகளை வைக்காம பகவான் மேல இந்த ஆசை நிலைநிறுத்தணும் அப்படின்னா நம்ம எல்லாராலையும் என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். அப்ப பகவானை ஆசைப்பட்ட உடனே பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதான் எங்க தாத்பரியம். சரிங்களா? இன்னும் இந்த மரத்தோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம இனி வர ஸ்லோகங்களையும் நம்ம பார்க்கலாம். மாதாஜி 15.2 ஸ்லோகம். அதச்சோத்வம் பிரசிதாஸ்தஸ்ய சாகா குணப்ரவ்ருதா விஷய பிரவாலாக அதச்ச மூலான்யனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு, சரிங்களா? இந்த மரம் எதனால ரொம்ப செழிப்பா இருக்கு? ஆக்சுவலா நம்ம நேற்றுக்கு இது 13வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? க்ஷேத்ர, க்ஷேத்ரஜன் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். க்ஷேத்ர அப்படின்றது ஜட உலகம், அதாவது 24 தத்துவங்கள் கொண்டது அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? மகா தத்துவம் பார்க்கிறோம் நம்ம. அது முக்குணங்கள் இருக்காதுல அப்படின்றது பார்க்கிறோம். முக்குணங்கள் மட்டும் இருக்கும் பட்சத்துல ஆத்மா இல்லைன்னா அந்த இடத்துல ஆக்டிவிட்டிஸ் இருக்காது இல்லைங்களா? ஆத்மா அங்க போய் சம்பந்தப்படும் போது முக்குணங்களோட அது என்ன பண்ணுது, அந்த குணத்திற்கு ஏற்ற செயல்களை ஈடுபடுது அப்படின்றது பார்க்கிறோம். அதனால கர்மங்களை சம்பாதிக்குது, அதனால அது நன்மை தீமைகளை அனுபவிக்குதுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ ஜட இயற்கையின் முக்குணங்களால் எதனால இந்த உலகம் இவ்வளவு நல்லபடியா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா
இந்த முக்குணங்களால பலப்படுத்தப்படுது. ஆத்மா முக்குணங்களையும் நல்லபடியா சந்தோஷமா அனுபவிக்கணும்னு ஆசைப்படுது. அதற்கேத்த செயல்களை ஈடுபடுது. அப்ப இந்த ஆக்டிவிட்டிஸ் கர்மங்கள் நிறைய அனுபவிக்கிறோம். அதனால இந்த ஜட உலகம் எப்படி இருக்கு, ரொம்பவே வளமையோட இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ஆக்டிவா இருக்கு. ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அதாவது நிறைய செயல்பாடுகளோட இருக்கு. அப்போ இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களால் பலப்படுத்தப்பட்டு, காரணம் இந்த முக்குணங்கள் மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. மேல் நோக்கி, அதாவது மேல் நோக்கி விரியறதுன்றது பயஸ் ஆக்டிவிட்டிஸ் சரிங்களா, சத்துவகுணம் அதுதான் சத்தியலோகம் வரைக்கும். கீழ் நோக்கி விரிகின்றன அப்படின்றது ரஜோகுணம் தமோகுணத்தில் உள்ள சந்தோஷங்கள் சரிங்களா, செயல்கள். அப்ப இந்த மாதிரி மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. அப்படி இந்த 14 பிளானட்டரி சிஸ்டம் அப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் சரிங்களா. மேல் நோக்கி வளப்படுத்தப்படுது, கீழ் நோக்கி வளப்படுத்தப்படுது. அப்படின்னும் போது மேல் நோக்கி வளப்படுத்தப்படுற விஷயங்கள்லாம் என்னன்னா சத்துவகுணத்தின் ஆக்டிவிட்டிஸ் சரிங்களா. கீழ் நோக்கின்றது முழுக்க முழுக்க ரஜோகுணம் தமோகுணத்தை சார்ந்ததா இருக்கும். நாளைக்கு நம்ம இது சம்பந்தமா பார்ப்போம். தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம் நம்ம பார்ப்போம் சரிங்களா. அப்ப உபக்கிளைகள் அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புலனின்ப விஷயங்கள் அப்படின்றத பார்க்கிறோம். மரத்தில் உள்ள கீழ்நோக்கியும் செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. கீழ்நோக்கி செல்ற வேர்கள் என்னன்னா பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்ற நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. இதுதான் வந்து இந்த ஜட உலகத்தை இந்த மரத்தோட கம்பேர் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். என்னென்ன பார்த்திருக்கோம் இது வரைக்கும், ஒரு ஆலமரம் இருக்கு, அது மேல் நோக்கி வேர்களும் கீழ் நோக்கி கிளைகளும் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். வேத இலைகளை வேதங்களை வந்து இலைகளா கொண்டது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எப்படி இவ்வளவு வளமையா இருக்கு அப்படின்னா முக்குணங்களால வளப்படுத்தப்பட்டு இருக்குன்றத பார்க்கிறோம். அப்புறம் உபக்கிளைகள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புலனின்ப விஷயங்கள் அப்படின்றத பார்க்கிறோம். இம்மரத்தின் கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. சத்தியலோகத்துல இருந்து கீழ் நோக்கி செல்ற வரைக்கும். மத்தஜி 15.34 3-4 ஸ்லோகங்கள் படிக்கிறேன். ரூபமஸ்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர்ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்கசஸ்திரேண திருடேன சித்வா ததப்பத தத்பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூயः தமேவ சாத்யம் புருஷம் பிரபத்யே யத பிரவ்ருதி பிரசிதா புராணி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. அப்புறம் இன்னும் சில பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரத்தை பத்தி ஏன்னா மரத்துல வந்து இலைகள் பார்த்துட்டோம் இல்லைங்களா, இலைகள் மட்டுமா இருக்கும், அதுல சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. புலனின்ப விஷயங்கள் தான் உபக்கிளைகள் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் கிளைகள், அது டிப்ஸ் ஆஃப் த பிரான்ச்சஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சென்சஸ், ஐம்புலன்கள் சரிங்களா. அது வந்து அந்த புலனின்ப விஷயங்களோட சம்பந்தப்படுது. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுறோம் அப்படின்றத நம்ம தாத்பரியமா 3வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். அதற்கப்புறம் ஃப்ரூட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, மரத்துல பழங்கள் உண்டு இல்லைங்களா எப்பயுமே. அப்போ அந்த பழங்களா நம்ம லிவிங் என்டிட்டிஸ் என்னென்ன நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்ம அர்த்த காம மோட்சம் இதை நம்ம அனுபவிக்கிறோம். அதுதான் வந்து பழங்கள். அந்த மரத்தில் நமக்கு கிடைக்கிற பழங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தர்ம அர்த்த காம மோட்சம். தர்மத்தின் ஏத்த மாதிரி, அதாவது சத்திரியன் அப்படின்னும் போது அவங்க நாட்டை பாதுகாப்பாங்க தர்ம வழியில. பிராமணர் அப்படின்னும் போது அவங்க வேதத்தை எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி தர்மத்திற்கேற்ப அவங்க வாழ்க்கை வாழ்வாங்க. அதனால அர்த்தம் கிடைக்கும் அவங்களுக்கு. அர்த்தம்ன்றது பொருள் கிடைக்கும். காம, அந்த அர்த்தத்தை வச்சு அந்த பொருளை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தோஷங்களை நல்லபடியா அனுபவிப்பாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மோட்ச, அப்புறம் அவங்க பக்தி சேவையில் ஈடுபடுவாங்க. ஆனா கலிகாலத்துல அந்த மோட்சன்றது அவ்வளவா விருப்பம் இருக்காது. வெறும் தர்ம அர்த்த காம இந்த 3 மட்டும்தான் பிரதானமா ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. இந்த 3வது 4வது ஸ்லோகங்கள் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. ஏன்னா உண்மை உருவம் எங்க இருக்கு, ஆன்மீக உலகம் இல்லைங்களா. அது இங்க ஜட உலகத்துல நம்மளால பார்க்க முடியாது. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எங்கே முடிகிறது எங்கே தொடங்குகிறதுன்னும் போது எப்படி ஆத்மா வந்து பிறப்பற்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, தொடக்கம் இல்லாதது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த ஜட உலகமும்
ஆரம்பமற்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுது அப்படின்றதே கிடையாது. நித்தியமா இந்த ஜட இயற்கையும் எப்பயுமே இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இதோட அஸ்திவாரம் எங்க இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க முடியும். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஜட உலகத்துல இருக்கோம் இல்லைங்களா? இங்கேருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா, இவ்வளவு துன்பங்கள்லாம் உள்ள இந்த ஜட உலகத்துல வெளியில வரணும் அப்படின்னா, பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். பகவான் இங்கேயும் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரொம்பவே தெளிவா கொடுத்திருக்காங்க. சரிங்களா? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஞான யோகம். நிறைய ஞானங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கோம். என்னென்னு பாத்தீங்கன்னா, முதல் அத்தியாயத்துல சேத்திரஜ்ஞ விபாக யோகம் அது நம்ம பார்த்தோம். ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, சேத்திரம்னா என்ன, இல்லைங்களா? அப்புறம் பிரகிருத்தினா என்ன, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி முக்குணங்கள் அப்படின்றத 14வது அத்தியாயத்துல பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல எப்படி இந்த ஜட உலகத்திலேருந்து நம்ம வெளியில வர முடியும் அப்படின்றதுக்கு பகவான் என்ன கொடுக்குறாங்க, இந்த பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்றத பார்க்கணும். அதுவும் உறுதியுடன். சரிங்களா? அப்போ பக்தியின் மூலியமா பக்தியில நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தோய்வுன்றதை நம்ம அடைஞ்சிடவே கூடாது அப்படின்றத பார்க்கணும். பற்றின்மைன்றது இந்த ஜட உலகத்தில் உள்ள சந்தோஷங்களிலிருந்து பற்றின்மையோடு இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கு யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். இது வரைக்கும் எப்பயுமே பற்றின்மையோடு இருக்கிறதுன்றது பாதி ப்ராசஸ் தான். சரிங்களா? உறுதியோடு இந்த ஜட வாழ்க்கையிலேருந்து விலகி இருக்கிறதுன்றது பரமாத்மா ரியலைசேஷன்ஸ் வரைக்கும் தான் வரும். ஆனா அதுக்கப்புறம் பக்தி சேவையில் ஈடுபடணும் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எங்க போறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ பகவானோட லோகங்கள், வைகுண்டம், கோலோகம், அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ பகவான் கிட்டே இருந்து, இல்லைங்களா? யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ, எல்லாமே விரிவாக்கங்கள் கிருஷ்ணர் கிட்டே இருந்துன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். அப்போ நம்ம பக்தி சேவையில ஈடுபடணும். பற்றின்மை ஃபர்ஸ்ட் ஏற்படணும், அதுல உறுதியோட இருக்கணும். அப்புறம் பகவான்கிட்ட சரணமடையணும், அதுலயும் உறுதியோட இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.6 ஸ்லோகம் யாரும் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? துக்கா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோட்டேஸ்வரி மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ந தத் பாஸ்யதே சூர்யோ ந சசாங்கோ ந பாவக யத் கத்வா ந நிவர்த்தந்தே தத் தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so much. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்புவதில்லை. ஒரு தடவை பக்தி சேவை பண்ணி பகவானோட லோகத்தை அடைஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணவே மாட்டோம், திரும்பி இந்த ஜட உலகத்துக்கு வரவே மாட்டோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவான் லோகத்தை அடைந்தவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்புவதில்லை. அந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. அதாவது சூரியன் சந்திரன் இதெல்லாம் இருந்தாதான், நெருப்பு மின்சாரம்லாம் இருந்தாதான் இந்த உலகம் பிரகாசமா இருக்கு, ஒளியோட இருக்கு இல்லைங்களா? ஆனா பகவானோட லோகம் அதாவது ஆன்மீக லோகம் பகவானோட தேஜஸ்ல இருக்கிற ஒளியே அது முழுக்க முழுக்க பிரகாசத்தோட இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 15.7 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனஷஷ்டானீந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so much. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். ஆத்மாக்கு என்னது நித்தியமான அம்சம், பகவானோட அம்சம், சச்சிதானந்த ஸ்வரூபம் இல்லைங்களா? ஜட சரீரமும் ஸ்தூல சரீரமும் இல்லாமல் ஆத்மா மட்டும் அப்படின்போது பகவானோட ஸ்வரூபமே. அப்போ என்ன பார்க்கிறவங்க, இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்கள், 5 புலன்கள் அதோட சேர்ந்து மனம், சரிங்களா? இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். மனம் ஆசைப்படுது, அதற்கேத்த மாதிரி அந்த புலன்களும் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த 6 விஷயங்கள்னால அவங்க என்ன பண்றாங்க,
நிறைய சந்தோஷங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கங்கள் படுறாங்க, கிடைக்கலன்னா கவலைப்படுறாங்க இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்றாங்க? சிரமப்படுறாங்க. என்ன சிரமம்? திரும்ப திரும்ப கர்மங்களை சம்பாதிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இங்க பிறப்பிறப்பு சுழற்சியில அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா ஆத்மா எப்படிப்பட்டது? பகவானோட ஸ்வரூபம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 15.8 ஸ்லோகம். हरे कृष्णा श्रीधर प्रभु जी। हे कृष्ण शरीरं यत् अवाप्नोति यच्चाप्यत्क्रामतीश्वर हीत्वैतानि संयाति वायत्कान्तान् इवाशयात् हे कृष्ण। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். பகவான் ரொம்ப தெளிவா அந்த டிரான்ஸ்மைக்ரேஷன்ஸ கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஒரு பிறவிலிருந்து இன்னொரு பிறவிக்கு ஆத்மா எப்படி மாற்றம் அடையுது அப்படின்றது. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல நம்ம இப்போ ஒரு பூந்தோட்டம் பக்கம் போறோம் அப்படின்னாலே அதற்கு முன்னாடியே நம்மளுக்கு அந்த ஸ்மெல் தெரியும். இப்போ ரோஜா பூந்தோட்டம் பக்கமா போறோம்னா அந்த ஸ்மெல்லே நம்மளுக்கு வந்து சொல்லும் இல்லைங்களா? அந்த காற்று அப்ப என்ன பண்ணுது? அந்த நறுமணத்தை தாங்கி வருது இல்லைங்களா? அப்போ அது மாதிரி காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி நம்ம ஆத்மாக்கள் ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை, அவங்களோட உணர்வுகள், ஆசைகள், கர்மங்கள், சரிங்களா, அப்புறம் குணங்கள், இது எல்லாத்தையும் என்ன பண்றாங்க? சுமந்து செல்கின்றான். அப்படின்னு காற்று எப்படி நறுமணத்தோட போகுதோ ஆத்மா அது மாதிரி இந்த உணர்வுகளோட போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று என்ன மாதிரி ஆசை அவங்களுக்கு இருந்ததோ அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? வாழ்க்கையில தீவிரமான ஆசையா இருக்கும். ரொம்ப அதீத பற்றோடு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆசை. அப்ப அதுக்கேத்த மாதிரி ஒரு உடலை அவங்க அடைவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். அப்ப அவங்களுக்கு ஏத்த கர்மம், ஆசை, குணம், இதுக்கு ஏத்த மாதிரி ஒரு உடல் கிடைக்கும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க? அந்த வாழ்க்கையும் அவங்க வாழ்வாங்க. அப்பயும் பகவானை அடையணும் அப்படின்ற ஞானம் கிடைக்கலன்னா மறுபடியும் அப்ப வேற வேற ஜட உலக ஆசைகள் அவங்க ஈடுபடுவாங்க. அதுல ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. மறுபடியும் அந்த ஆசைக்கு ஏத்த மாதிரி, கர்மத்துக்கு ஏத்த மாதிரி, குணத்துக்கு ஏத்த மாதிரி இன்னொரு உடல் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பிறப்பு சுழற்சியில அவங்க நித்தியமா இருந்துகிட்டே இருக்காங்க. எதனால? பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்காம பக்தி பண்ணி பகவானை அடையணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் ஞானங்கள்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிறதுனால அவங்க இந்த அறியாமையில சிரமத்துல இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? மாதாஜி 55.9 ஸ்லோகம். लता माता जी हरे कृष्णा। श्रोत्रं चष स्पर्णं च स्पर्शनं च रसनं घ्राणं एव च अधिष्ठाय मनुष्यायं विशान् विभसेवते। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுப்புலன்கள் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்தோட கண்டினியூஷன் தான் இல்லைங்களா? அதாவது உணர்வுகளை சுமந்து செல்கின்றான் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ வேறொரு ஸ்தூல உடலை அவங்க வந்து அடைகிறாங்க. அப்ப என்ன ஆகுது? மனம், ஆசைப்பட்ட மனம் இருக்கு இல்லைங்களா? அதை மையமா வச்சுக்கிட்டு அந்த ஆசைக்கு ஏத்த மாதிரி அவங்க காது, கண், மூக்கு, நாக்கு, தொடுப்புலன்கள் இதெல்லாம் அவங்க அடையிறாங்க. அப்போ என்ன பண்ணாங்க? மறுபடியும் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஆனா வந்து இப்ப விருப்பப்பட்டதெல்லாம் அப்ப நடக்கணுமே அப்படின்னா கர்மம் அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இப்ப ஒருத்தவங்க வந்து ஒரு உதாரணமே சொல்லுவாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ராஜகுமாரியா பிறக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க இத. ரொம்ப தான் வந்து ஒரு குவீனா இருக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த ஆசை ரொம்ப ஸ்திரமா இருக்கு அப்படின்னும் போது, ஆனா ஒரு கருமம் அவங்களுக்கு வந்து ஒரு இளவரசியா குவீனா இருக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிடைக்குமா? ஒரு காக்ரோச்சுக்காவது ஒரு குவீனா இருக்கிற அந்த ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப அந்த ஆசை அடிப்படையா வச்சு அவங்களோட கர்மத்தின் அடிப்படையா வச்சு, அதாவது பெருசா கிடைக்கலனாலும் சின்னதா ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க? கண், காது, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.10 ஸ்லோகம். सत्य माता जी हरे कृष्णा।
ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி அவசியம். உத்ராமந்தம் சதீதம் வாபி புஞ்ஞானம் வா குணான்விதம் விமுடா நானுபஷந்தி பஷ்யந்தி ஞான சசீக. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை விடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? யார் ஒருத்தங்க வேதத்தை நம்பிக்கையோட ஃபாலோ பண்றாங்களோ, இப்ப நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நமக்கு தெரிய வருது, நான் உடல் அல்ல ஆத்மான்றதை நம்ம ஸ்திரமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆத்மா நித்தியமானதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். பகவான் இருக்காங்க, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், பகவானை அடையணும். அதன் மூலயமா நம்ம இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து வெளியில வர முடியும். குணங்கள் தான் நம்மள செயல் புரிய வைக்குது. அப்போ அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்களால கருமங்களை நம்ம சம்பாதிக்கிறோம். அதனால நம்ம இன்பத் துன்பங்களை அனுபவிக்கிறோம். இவ்வளவு விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா யாருக்கெல்லாம் தெரியாதான் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. யாரு பகவான் மேல சாஸ்திரஸ் மேல நம்பிக்கை இல்லாம மெட்டீரியல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களால இந்த தாத்பரியம் எதனால எல்லாரும் வித்தியாசமா இருக்கும், எதனால எல்லாருக்கும் கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் ஏற்படுது அப்படின்றதுக்கான ஆன்சர் என்னைக்குமே தெரியாது. அதனால ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லைனால எப்பயுமே ஒரு அறியாமலே அவங்க இருப்பாங்க. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்றுள்ளதோ, இப்ப நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம், சாஸ்திரங்கள் தெரிஞ்சுக்கிறோம் என்பது நமக்கு இதெல்லாமே நல்லபடியா புரிய வரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? குணங்கள் தான் காரணம் தெரிஞ்சுக்கிறோம், ஆத்மாவோட அல்டிமேட் கோல் என்று தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஞானத்தினால் நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடையணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.11 15.12 ஸ்லோகங்கள். ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதந்தோ யோகின சைனம் பஷ்யன்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யகிருதாத்மானோ நைனம் பஷ்யந்தத் அசேஷதः யத் ஆதித்ய கதம் தேஜோ தகத்பாஷயதே கிலம் யத் சந்திரமசி யச்சாக்னோ தத்தேஜோ வித்தி மாமகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. இதையும் நம்ம என்ன பார்க்கிறோம்? தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீக வாழ்க்கையில நல்லபடியா முன்னேற்றம் அடையணும், அதுக்கான முயற்சிகள் ஈடுபடுறோம் இல்லைங்களா? சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அவங்களால என்ன பண்ண முடியும்? என்ன நடக்குது, எதனால நம்மளுக்கு கஷ்டங்கள் இருக்கு, எதனால நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோம், எல்லாத்துக்குமான காரணங்களால நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும் தன்னுணர்வில் நிலை பெற்று உள்ளவங்களால. ஆனால் யாருடைய மனம் வளர்ச்சி பெறாமல் இருக்கின்றதோ, யாரெல்லாம் சாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லாம பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம இருக்காங்களோ அவங்களால என்ன நடக்குது, ஏன் இப்படி எல்லாம் உலகத்துல நடக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம் புரியாமலே அவங்க இருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றது. பகவான் இதையும் அவங்களோட ஆப்புலன்சஸ் 10வது அத்தியாயத்துல குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா? எதெல்லாம் நம்ம இங்க வெளிச்சமா பிரகாசமா பார்க்கிறோமோ அது எல்லாமே பகவானுடைய தேஜஸ்ல இருந்து வர ஒரு பகுதி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ எல்லா பிரகாசமும் யார்கிட்ட இருந்தே வருது? பகவான் கிட்ட இருந்தே வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 15.13 ஸ்லோகம். லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காமாவிஷ்ய ச பூதானி தாரயாம்யகமோஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகः. ஹரே கிருஷ்ணா. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. சரிங்களா? நம்ம நிறைய பிளானட்ஸ் எல்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லாம் அதோட இடத்துல நிலை பெற்றிருந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப அதெல்லாம் யாரோட சக்தினால? பகவானோட சக்தினால அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன்.
நம்ம எந்த ஒரு கனிகள் அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் அதுல ஒரு சுவை இருக்கு இல்லைங்களா? அந்த சுவை யாரால நமக்கு கிடைக்குது? பகவானால கிடைக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒரு பழங்களை சாப்பிடும் போதோ ஏதோ ஒண்ணு சுவைக்கும் போதோ நம்ம அந்த சுவை யாரின் மூலமா நமக்கு கிடைக்குது? பகவான் மூலியமா. அப்புறம் எல்லாமே கிரகங்கள்லாம் அதோட நிலைப்பாட்டுல இருந்து இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் யாரோட சக்தியால? பகவானோட சக்தினால அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 15.14 ஸ்லோகம். Nivedita Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। Hare Krishna. अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राणापानसमायुक्त वासाम्यन्नं सदुर्वितम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். எல்லாரோட உடம்பிலும் ஜீரண நெருப்பா யார் இருக்காங்க? பகவான் இருக்காங்க. அப்படி இருந்தாதான் டைஜஷன் நடக்கும் இல்லைங்களா? அப்போ ஜீரண நெருப்பா பகவான் இருக்காங்க. உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவுகளை செரிக்க செய்கின்றேன் அப்படின்னு நம்ம இங்க பாருங்க. அப்ப நம்ம டைஜஷன் நல்லபடியா நடக்கனாலும் அதுவும் என்னது? பகவானோட அனுகிரகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யாருக்கும் செரிமானத்துல குறைவு இருந்ததுன்னா இந்த ஸ்லோகத்தை உச்சரிக்கும் போது நமக்கு செரிமான சக்தி நல்லபடியா இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். மாதாஜி 15.15 ஸ்லோகம். Puttishwari Mataji, Hare Krishna. கிருஷ்ண மாதாஜி வாசிக்கிறேன். அவசியம் மாதாஜி. சர்வைஸ்ய சாஹம் ஹ்ருதி சன்னிவிஷ்டோ மத்த சம்ருதிர் ஞானம் அபோஹணம் ச வேதைஷ் சர்வைர் அஹம் ஏ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித்யேவ சாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். பரமாத்மாவா பகவான் நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? ஏற்கனவே நம்ம கிட்ட உள்ள திறமை பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஞாபக சக்தி, அறிவு, மறதி இதெல்லாமே பகவானால உண்டாகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறோம். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. அப்போ வேதங்களை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது அது நம்மளுக்கு பகவானை காட்டி கொடுக்கும். யாரு? சர்வ காரணம் அப்படின்றத காட்டி கொடுக்கும். அப்ப அது பகவான் கிருஷ்ணர். அப்ப எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதத்தை யார் நமக்கு கொடுத்தது? பகவான் தான் இல்லைங்களா? உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. பகவான் தான் நமக்கு வேதத்தை கொடுத்தாங்க. அப்போ வேதங்களை முழுமையா தெரிஞ்சவங்களும் பகவான் தான். அப்புறம் வேதாந்தத்தை தொகுத்ததும் பகவான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதாவது வியாசர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? வியாசரும் யாரு? பகவானோட இன்கார்னேஷன் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சக்தி ஆவேஷ அவதாரத்துல அவங்க வருவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வேதங்களால தெரியப்படுறது யாரு? பகவான் கிருஷ்ணர் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 15.16 17 ஸ்லோகம். Sridhar Prabhuji, Hare Krishna. कृष्णा ஹரே கிருஷ்ணா. बाह्यमो पुरुषौ शाके साक्षा एव च क्षर सर्वाणि भूतानि गूढस्थोक्षर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य परमोत्मेत् युदाहृतः यो लोकत्रयम् आविश्य बिभत्यव्य ईश्वरः. कृष्ण. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். 2 வகையான ஜீவாத்மாக்கள். ஒண்ணு தவறக்கூடியவர்கள், இன்னொருத்தவங்க தவறாதவர்கள். ஜட உலகில் உள்ள ஜீவாத்மாக்கள் தவறக்கூடியவர்கள். யாரெல்லாம் இந்த ஜட உலகத்துல இருக்காங்களோ அவங்களாம் என்ன பண்றாங்க? பக்தி சேவையில நிலைப்பட்டு இல்லை இல்லைங்களா? அப்ப அவங்களாம் தவறக்கூடியவர்கள். இந்த ஜட உலகத்துல பிறப்புன்ற சுழற்சியில இருக்கிறவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நித்தியமான சம்பந்தத்துல இருந்து தவறி இருக்கும். ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். யாரெல்லாம் நித்திய சூரியா பகவானுக்கு கைங்கரியம் பண்றாங்க இல்லைங்களா? பக்தி செயல் நல்லபடியா ஈடுபட்டு பகவானை அடைஞ்சவங்க எல்லாரும் தவறாதவர்கள். அதாவது அவங்க தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. பகவானை தெரிஞ்சுட்டு பகவான் மேல பக்தி சேவை செய்து ஆத்மாவோட தாத்பரியம் அப்படின்றவங்களுக்கு நல்லபடியா தெரிஞ்சு அவங்க என்ன பண்றாங்க? பகவானை அடையிறாங்க. அப்ப ஆன்மீக உலகத்துல அவங்க நித்திய சூரிகளா இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்க தவறாதவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப ஜீவாத்மாக்கள்ல 2 வகை. ஒருத்தவங்க ஜட உலகத்தில் உள்ளவங்க, இன்னொருத்தவங்க பகவானோட ஆன்மீக உலகத்துல உள்ள நித்திய சூரிகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். இவங்களை தாண்டி யார் இருக்காங்க? மிக உயர்ந்தவங்க நம்மளோட பகவான் பரமாத்மா இருக்கிறாங்க. அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார்.
காக்கும் கடவுள் விஷ்ணு அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? பிரம்மா படைப்பின் கடவுள், விஷ்ணு காக்கும் கடவுள், சிவபெருமான் அழிக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ காக்கும் கடவுளா என்ன இருக்காங்க? பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த காக்கும் மீன் இந்த படைக்கும் தொழில் பிரம்மா அப்படின்னு நம்ம சொல்றீங்களா, அது வெறும் இந்த ஜட உலகம் மட்டும்தான். முழுக்க முழுக்க ஆன்மீக உலகம், ஜட உலகம் எல்லாமே சேர்ந்து யாரோடது? பகவானோட படைப்பு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு, காக்கிறது உருவாக்குறது, அழிக்கிறது அப்படின்றது 3 விஷயங்கள் வரும். சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணத்துல வரும். அவங்கவுங்க அந்த குணத்துக்கு அதிபதியை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப வந்து சிவபெருமான் அழிக்கும் கடவுள்னா அவங்க யாரையும் அழிக்க மாட்டாங்க. அவங்க தமோ குணத்திற்கு அதிபதியா இருப்பாங்க. அதே மாதிரி பிரம்மா வந்து ரஜோகுணத்திற்கு அதிபதியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க இந்த உலகத்தை சிருஷ்டி பண்றாங்க இல்லைங்களா? அதனால அதே மாதிரி பகவான் விஷ்ணு சத்துவகுணத்துக்கு அதிபதியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க காக்குறாங்க அப்படின்றதுனால நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து அவதாரங்களின் ரகசியங்கள் நீங்க தெரிஞ்சுக்கும் போது இன்னும் நல்லபடியா தெரிஞ்சுப்பீங்க. மாதாஜி 15.18. லதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. यस्मात् क्षरम् अदितो अहम् अश्चात् अभिसोत्तम अदो अस्मि लोक वेदसा प्रथित पुरुषोत्तम. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது ஜட உலகத்தில் ஆத்மாக்கள், அப்புறம் வந்து நித்தியசூரிகளா இருக்கிறவங்க. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு யார் இருக்கா? பகவான் இருக்காங்க. நானே உத்தமமானவன் அப்படின்றதுனால அவங்க நம்ம எப்படி கூப்பிடுறோமா? வேதங்கள் எப்படி அவங்களை வந்து குறிப்பிடுதான்? புருஷோத்தமர் அப்படின்னு வந்து குறிப்பிடுது. நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது புருஷோத்தம யோகம் இல்லைங்களா? அப்ப பகவான் புருஷர்களின் உத்தமரா இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா வந்து ஆத்மாக்கள் ஆத்மாவில உயர்ந்தவங்க பரமாத்மா, அவங்க புருஷர்களின் உத்தமர் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 15.19 ஸ்லோகம். சத்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோ மாம் ஏவம் அசமூடோ ஜனாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வ பாவனே பாரத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, இவ்வளவுலாம் கேட்டுட்டோம் இல்லைங்களா? நம்ம நிறைய பகவானை பத்தி, அதுவும் பக்தி யோகத்துல நிறையவே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அத்தியாயத்துல நம்ம பகவானோட புருஷோத்தமர் அப்படின்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வந்து எல்லா கிரகங்களும் நிலைப்பாட்டுல இருக்கிறதுக்கு பகவான் காரணம். எல்லா காய் கனிகள்ல உள்ள ரசம், அது அந்த சுவை, அதற்கு பகவான் காரணம். அப்புறம் எல்லா ஜீரண சக்திக்கும் பகவான் காரணம் அப்படின்றதால நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக, வேதம் யாரு சொல்லுது? பகவானை தான் காட்டி கொடுக்குது. வேதத்தால் அறியப்படுபவன் நானே அப்படின்றதையும் பகவான் சொல்றாங்க. அப்போ எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். தெரிஞ்சு போச்சு பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப ஆத்மா என்ன பண்ணும்? அந்த மாதிரி நம்பிக்கையோட தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பகவான் மேல பக்தி தொண்டில ஈடுபடும் அப்படின்னு தான் பார்க்கிறோம். அப்போ பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். நம்ம எப்படியும் ஏதோ ஒண்ணு ஃபாலோ பண்ண போறோம் இல்லைங்களா? யாரு மேலேயும் அன்பு வைக்க போறோம், யாருக்கோ தொண்டு செய்ய போறோம். அப்ப அது பகவானா இருந்ததுன்னா அது இன்னுமே உத்தமம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவானை தெரிஞ்சுக்கிறோம், பக்தி சேவையில் ஈடுபடுறோம், பகவான்கிட்ட நம்ம அன்பை வெளிக்காட்டுறோம். ஏன்னா உயர்ந்தவங்க பகவான் புருஷோத்தமர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 15.20 ஸ்லோகம். லலிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. மாதாஜி इति प्रथमं शास्त्रम् इदमुक्तं मया नघ एतत् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे पुरुषोत्तम योगो नाम पंचदशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा. தேங்க்யூ so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே.
வேதங்கள் நம்ம எடுத்து படிச்சோம் அப்படின்னா மிக ரகசியமான பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப 15வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா, இந்த விஷயங்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பகவத்கீதையில பகவான் வேதத்தில் உள்ள மிக ரகசியமான பகுதியும் என்ன பண்ணிருக்காங்க, நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆகின்றான். இந்த தாத்பரியம், இந்த ரகசியத்தை யார் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க அறியாமையிலிருந்து வெளியில வந்துடுறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி சேவையில நிறைய ஈடுபடுவாங்க, தன்னை ஈடுபடுத்திப்பாங்க இல்லைங்களா. அப்ப அவங்க செய்யற முயற்சிகள் எல்லாமே பக்குவத்தை அறியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப என்ன பார்த்தோம், என்ன ரகசியங்கள் இந்த அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரம் ரொம்பவே செழிப்பா இருக்கு. அதுல லிவிங் என்டிட்டிஸ்லாம் என்ன பண்றோம், நிறைய விஷயங்கள் கர்மங்களை நம்ம சம்பாதிக்கிறோம். தர்ம அர்த்த காமம் இதெல்லாம் வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு நிறைய கர்மங்கள் கிடைக்குது. அப்ப இதுலயே என்ன பண்றோம், ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தாவிக்கிட்டே இருக்கும். அதாவது நிறைய ஆசைகளை நம்ம அனுபவிக்கிறதுல ஈடுபட்டுட்டே இருக்கோம் அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா பற்றின்மை அப்படின்ற ஒரு விஷயத்தினாலையும் அதுக்கப்புறம் வந்து உறுதியோட அந்த பற்றின்மையில இருந்து, அதாவது ஜட உலகத்திலிருந்து உறுதியோட விலகி இருந்து அதே சமயத்துல பகவான்ட்டு சரணம் அடையணும் அப்படின்றது ஒண்ணு பார்த்தோம். அதுக்கப்புறம் காற்று எவ்வாறு நறுமணத்தை தாங்கி செல்கின்றதோ அவ்வாறு ஒவ்வொரு உயிர் வாழியும் என்ன பண்றோம், நம்மளோட உணர்வுகளை தாங்கி செல்கின்றோம். அதற்கேற்ற மனம், அதற்கேற்ற புலன்களை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த பிறவில அந்த சந்தோஷங்களை நம்ம அனுபவிக்கிறோம். மறுபடியும் இன்னொரு பிறவிக்கு நம்ம போறோம். அப்போ ஒரு டிரான்ஸ்மைக்ரேஷன் சோல் எப்படி வந்து இன்னொரு பிறவியில எடுக்குது அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம எதனால சிரமப்படுறோம் அப்படின்றதையும் பார்த்தோம் இல்லைங்களா. 6 விஷயங்கள், மனம், அதுக்கப்புறம் 5 புலன்கள். மனம் ஆசைப்படும் ஜட பொருட்களை பார்த்து, அதற்கேற்றபடி புலன்கள் வந்து நம்ம புலன்கள் மூலம் நம்ம அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். அப்போ இந்த 6 விஷயங்களால நம்ம என்ன பண்றோம், சிரமப்படுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவான் தன்னோட உயர்ந்த நிலை, புருஷோத்தம நிலையை இங்க பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க இல்லைங்களா. அதாவது வேதத்தால் தெரிஞ்சுக்கப்பட வேண்டியவன் நானே அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து வேதத்தை தொகுத்தவன் அப்படின்றது வேதம் பகவான்கிட்ட இருந்தா நமக்கு கிடைச்சது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடைவாங்க. நித்திய சூரிகள் இருக்காங்க, ஜட உலகத்தில் வாழ்கிற உயிர் வாழிகள் இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ பகவான் உயர்ந்தவங்களை நம்ம பார்க்கிறோம். பகவானை பக்தி செய்து இந்த ஞானம் உள்ளவங்க பகவானை அடைகிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் ரகசியம். முக்கியமா நம்ம சோல் எப்படி டிரான்ஸ்மைக்ரேட் ஆகுது அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்தில் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப வேத சாஸ்திரங்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல உள்ள ரகசியமான பகுதி இதுவே. அது நமக்கு பகவத்கீதையில 15வது அத்தியாயத்துல பகவான் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம பக்குவத்தை அடைகிறோம், பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறோம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்தருக்பஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதா நம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவேந்துக்கு ஜெய், ஷிலா பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. பத்ம புராணம் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15வது அத்தியாய பாராயண பலன்கள். நற்கதி அடைய. வங்காளத்தை ஆண்டு வந்த கிருபான நரசிங்கருடைய மந்திரி தீய எண்ணம் கொண்டவர். அரசனை கொன்று தான் அரசனாக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கையில் நோய்வாய்ப்பட்டு இறந்தான். தீய எண்ணத்துடன் இறந்ததால் அவன் ஒரு குதிரையாக பிறந்தான். அதை ஒரு வணிகன் அரசனுக்கு காணிக்கையாக அளித்தான். ஒரு நாள் ராஜா வேட்டைக்கு அந்த குதிரை மேல் சென்று ஓய்வெடுக்க ஒரு மரத்தடியில் அமர்ந்தான். அப்பொழுது அவன் முன் ஒரு ஓலைச்சுவடி விழவே அதை எடுத்து படிக்க ஆரம்பிக்க அந்த குதிரை மேலே பறந்து சென்றது. பக்கத்தில் இருந்து இதை பார்த்து கொண்டிருந்த விஷ்ணு சர்மா என்னும் ரிஷி, தாங்கள் படித்தது கீதையின் 15வது அத்தியாயத்தின் ஒரு பாதி. இதை கேட்டதும் தங்கள் குதிரை நற்கதி அடைந்தது என்றான். 15வது அத்தியாயத்தின் மகத்துவத்தை கேட்ட அரசனும் அனுதினமும் 15வது அத்தியாயத்தை பாராயணம் செய்து நற்கதி அடைந்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.